வணக்க மக்களே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா, மதுரை ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். இவருங்க 100 அடி தாய்நாட்டு கொடி. இது பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன் அந்தந்த ரயில்வே ஸ்டேஷனில் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, அந்தந்த மாவட்டம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் அந்த ஃப்ளாக் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது மதுரை ரயில்வே ஸ்டேஷன் நேற்று மாலை ஒரு 5 மணிக்கு எடுத்த காணொளி. நம்ம இங்கிட்ட ஒரு வேலையாக அப்படியே பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தோம். நான் உள்ளே போகல. செக்யூரிட்டிலாம் பார்த்திங்கன்னா பலமாக இருக்குது. உள்ளே போகாமல் வெளிப்புறத்துலேருந்து அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இது பார்த்திங்கன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷன் முன்புறத்தில் அமைந்துள்ள ஒரு ரேக் மட்டும் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பஸ்ஸுகள் செல்லும் பகுதி பார்க்கவே மிக அழகாக இருக்குது. நீட்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸில் இருக்குது. இது மதுரை ரயில்வே ஸ்டேஷன் முன்புறத்தில் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ளாக் போல் இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா தேனி ரயில்வே ஸ்டேஷன் அங்கேயும் இதே கம்பெனி தான் நிறுவியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே.